வெல்கம் டு ட்ரேடிங் தமிழ் சேனலில் நம்ம இன்றைக்கி இதை பற்றி பார்க்க போகிறோம்னா கேண்டில்ஸ்டிக்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். கேண்டில்ஸ்டிக்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சார்ட்டை எடுத்து நம்ம வந்து ட்ரேட் பண்ணுறதுக்கு ரொம்ப பேசிக்கான விஷயம். ஸோ பேசிக்காக ஃபஸ்ட்டு நம்ம எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணோம், ட்ரேடிங் பண்ண போகிறோம்னு நம்ம வந்து ட்ரேடிங் பண்ணுறதுக்கு நிறைய பேருக்கு விருப்பம் இருக்கும். ஸோ ட்ரேடிங் பண்ணுறதுக்கு நம்ம எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாமலே இருக்கும். ஸோ நம்ம அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஸ்டார்ட் பண்ண வேண்டிய இடம் எதுன்னு சொன்னோம்னா ஃபஸ்ட்டு வந்து கேண்டில் ஸ்டிக்னா என்னென்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ நீங்கள் வந்து டெக்னிக்கலாக ட்ரேட் பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா கேண்டில் ஸ்டிக். ஸோ இன்றைக்கி நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். கேண்டில் ஸ்டிக் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமாக இருக்கும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸிங் அண்ட் புல்லிஷ் கேண்டில் ஸ்டிக் அண்ட் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா டிக்ரீஸிங் கேண்டில் ஸ்டிக். ஸோ இது வந்து புல்லிஷ் பேஸ் அப்படிலாம் எனக்கு கிடையாது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இப்போ அது ரெண்டு விதம் சொல்கிறது எதனால் அப்படின்னா இன்க்ரீஸிங் கேண்டில்ஸ்டிக் அண்ட் டிக்ரீஸிங் கேண்டில்ஸ்டிக். இன்க்ரீஸிங் கேண்டில்ஸ்டிக்கை வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து க்ரீன் கலரில் வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. டிக்ரீஸிங் கேண்டில்ஸ்டிக்கை வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலரில் மென்ஷன் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து க்ரீன் கலர் தான் இருக்கணுமா இல்லை ரெட் கலர் தான் இருக்கணுமான்னு கேட்டிங்க அப்படின்னு சொன்னாச்சுன்னா அதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உங்கள் ஷார்ட்டில் உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு தேவையான மாதிரியான கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம், கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். பட் இதை வந்து சும்மா நார்மலாக ரெப்ரசென்ட் பண்ணுறதுக்காக டிஃபால்ட்டாக இந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. டிஃபால்ட்டாக நீங்கள் ஒரு சார்ட் ஓப்பன் பண்ணுறீங்கன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ப்ரைஸ் ஹையராக போகிறப்போ வந்து அந்த கேண்டில்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலர்லையும், ப்ரைஸ் டவுன் ஆகிறப்போ அந்த கேண்டில்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரெப்ரசென்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த கேண்டில் ஸ்டிக்கில் என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கேண்டில் ஸ்டிக்கில் இருக்கிறது பாடி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அப்பர் விற்கணுவாங்க, இதை வந்து லோவர் விற்கணுவாங்க. ஸோ ஒரு கேண்டில் ஸ்டிக்ன்றது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு சார்ட்டில் எந்த ஒரு டைம் ஃப்ரேம் எடுத்துக்கிட்டிங்கன்னாலும் இப்போ வந்து 1 டே இல்லை 2 டேஸ் இல்லை வந்து 3 டேஸ் சார்ட்டு அந்த மாதிரி இல்லை 1 மினிட் சார்ட்டு, 1 ஹவர் சார்ட், 2 ஹவர்ஸ் சார்ட், இது எந்த சார்ட் எடுத்துக்கிட்டிங்கனாலும் ஒவ்வொரு டைம் ஃப்ரேமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேண்டில் ஸ்டிக்காக இருக்கும். ஸோ அந்த கேண்டில் ஸ்டிக்கில் ஒரு அப்பர் விக் இருக்கும், ஒரு லோவர் விக் இருக்கும். ஸோ அதேமாதிரி ஒரு பாடி இருக்கும். இவ்வளோ தான் வந்து பார்த்திங்கன்னா கேண்டில் ஸ்டிக். ஸோ இந்த அப்பர் வீக் வந்து பார்த்திங்கன்னா எதை ரெப்ரசென்ட் பண்ணோன்னா அந்த டைம் ஃப்ரேம். இப்போ நீங்கள் வந்து 1 ஹவர் சார்ட் எடுத்திங்கன்னா அந்த 1 ஹவரில் அந்த பர்டிகுலர் அசட்டோட ப்ரைஸ் எவ்வளோ ஹையாக போயிட்டுருக்குன்றதா இந்த அப்பர் வீக். அண்ட் லோவர் வீக் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ ஒரு பர்டிகுலர் டைம் ஃப்ரேமில் அந்த சார்ட் எவ்வளவு லோ வரைக்கும், எந்த அளவுக்கு ப்ரைஸ் லோவாக போயிருக்குன்றது வந்து பார்த்திங்கன்னா லோவர். இந்த பாடி வந்து பார்த்திங்கன்னா எந்த இடத்துல அந்த கேண்டில் ஸ்டிக் ஓப்பன் ஆகிருக்கு, எந்த இடத்துல அந்த கேண்டில் வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் ஆகிருக்குன்றது தான் வந்து பாடி. பாடி வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன்லேருந்து க்ளோஸ் வரைக்கும். அண்ட் அப்பர் வீக் வந்து பார்த்திங்கன்னா அது எவ்வளோ தூரம் அப்பில் போயிருக்கு. ஸோ எவ்வளோ அந்த சார்ட்டை மேலே போயிட்டு அப்போ கீழே வந்திருக்கும். ஸோ இப்போ வந்து அந்த சார்ட் மேலே போயிட்டே இருக்கும். அந்த சார்ட் வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் ஆகிறப்போ வந்து அந்த பர்டிகுலர் டைம் ஃப்ரேமில் அந்த கேண்டில் க்ளோஸ் ஆகிறப்போ வந்து பார்த்திங்கன்னா அது கீழே வந்து இந்த இடத்துல க்ளோஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி லோவர் வியூக்கு அதே மாதிரி இந்த இடத்துல ஓப்பன் ஆகிருக்கு இந்த கேண்டில். ஓப்பன் ஆன இடத்துல வந்து இந்த சார்ட் அந்த டைம்லேருந்து அந்த ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா டிக்ரீஸ் ஆகிருக்கு. டிக்ரீஸ் ஆகிட்டு அதிலேருந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா டிக்ரீஸ் எவ்வளோ தூரம் டிக்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்றத மென்ஷன் பண்ணுறது தான் இந்த லோவர் வீக். ஸோ இந்த இடத்துல ஓப்பன் ஆகிருக்கு, இந்த இடத்துல க்ளோஸ் ஆகிருக்கு. ஓப்பன் டு க்ளோஸ் வந்து பார்த்திங்கன்னா பாடின்னு சொல்லுவோம். ஹையர் எவ்வளோ ஹையாக போயிருக்கு அப்படின்றத பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா அப்பர் வீக்கணும். லோவர் வீக்கு பார்த்திங்கன்னா எவ்வளோ லோவாக போயிருக்குன்றது. இதே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கமாக. ஸோ ப்ரைஸ் டவுனில் வரப்போ இதே சேம் ரெப்ரசன்டேஷன் தான். ஸோ தேங்க்யூ.